ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு புது முயற்சி. கொஞ்சம் எப்போவுமே நம்ம வந்து ஃப்ரெண்டில் கோப்ரோ மாட்டி அப்படியே மாட்டிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். பட் கேமரா வந்து இங்கே மாட்டிச்சிருக்கேன். ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, எப்படி ஒர்க் ஆக போகுதுன்ட்டு. செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஃபைனலி அதனுடைய கேட்டை திறக்கிறதுக்கு டெய்லி அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு மேட்டு. ஸோ ஃபைனலி அது எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணவே இல்லை. ஐயோ, இது வேறு கேட்டை வேறு போட்டலையே. கேட்டை எப்படி போட்டுறது? வெயிட் a மினிட்ஸ். கேட்டை போட்டிடுவோம். ஸோ கேட்டை போட்டேன்னா ஹெல்மெட்டை வேறு கலத்தணும். என்னாச்சு? பயங்கரமாக மாட்டிக்கிட்டேன். ஹெல்மெட்டை கலத்த முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டேன். ஸோ ஹெல்மெட்டை மறுபடியும் போட்டுருவோம். வண்டி எடுத்துகிட்டு போயிடுவோம். கேட்டை எங்கள் அம்மா பூட்டிப்பாங்கோ. போயிடுவோமா? ஒரு புது முயற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதோட பெரிய பயம், புது முயற்சியில் பயம் இல்லை, பட் அந்த என்ன சொல்கிறது, இந்த கேமரா கீழே விழுந்துருமோங்கிற பயம் பயங்கரமாக இருந்துகிட்ருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்ல, எப்படி இருக்குதுன்னு தெரியாதுல்ல. ஸோ நல்லா செட் ஆகிடுச்சுன்னா கண்டினியூஸாக நம்ம இதே தான் ஃபாலோ பண்ண போகிறோம். என்னடா கொஞ்சம் பயமாகவே இருக்குது. கேமரா ரொம்ப ஆடிட்டு இருக்குது. ஸோ அதை நினச்சா தான் கொஞ்சம் அள்ளு விடுற மாதிரியே இருக்குது. ஓகே ஃபைன், எதையுமே ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணால் தானே, எதையுமே ட்ரை பண்ணாமல் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. ட்ரை பண்ணால் மட்டும்தான் மாற்றம் நடக்குங்கிறத எப்போவுமே முழுசாக நம்ம நம்பணும். ஓகே, நம்ம முந்தானத்தை ஆக்சுவலாக வந்து vlog போட்டோம். ஸோ அடுத்த vlog உடனே இனி வந்து கொஞ்சம் கண்டினியூட்டாக, கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் குயிக்காக, எப்போவுமே ரொம்ப லேட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஐடியா இருக்குது. லேட் பண்ணாமலே ரொம்ப ஸ்பீடாக மேக்ஸிமம் வீக்லி ஒரு 4 வீடியோஸாவது போடணுங்கிற ஒரு கான்செப்டில் தான் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணல, புதுசாக எடுத்திருக்க முயற்சி வந்து அதுதான் ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து இனி நம்ம மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணணும். என்னங்க ஃபாலோ பண்ண இந்த கண்ணாடியிலேருந்து விழுந்துருமோன்னு பயமாக இருக்குன்னு. ஓகே, நம்ம டேரெக்டாக டாப்பிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய லைஃப்பில் நடக்கிறது தான். எப்போவுமே நம்ம பண்ணுற ஒரு தப்பு ரைட்டு அதை மட்டும் தான் நம்ம எப்போவுமே எடுத்து சொல்கிறோம். குட்டி பையா பார்த்து போடா, உள்ளே விழுந்துடாத. என்ன விஷயம்னா, நம்ம லைஃப்பில் வந்து எப்போவுமே நமக்கு ஒரு ரொம்ப பேட் ஹேபிட்னு சொல்லவா, இல்லைனா அதை வந்து ரொம்ப குயிக்காக நம்மளோட ஆசை, நம்ம என்ன சொல்கிறது, எதுவுமே பெருசாக செய்யாமல் குயிக்காக நம்ம முன்னேறி நினைக்கிற ஒரு விஷயமா என்ன, அது எப்படி சொல்லணும்னு தெரில, பட் சொல்கிறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேவா? நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம், அது தப்பு கிடையாது. நம்ம ஆசைப்படுறோம் ஒரு விஷயத்தில் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்காக நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆகுன்னு நினைக்கிறோம். பட் எப்போவுமே அது ரொம்ப குயிக்காக நடக்குன்னு நினைக்கிறோம். ஒரு பொருள், ஒரு பைக்கை வாங்க ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு வீடு வாங்க ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு கார் வாங்க ஆசைப்பட்டாலும் சரி, எதுவுமே ரொம்ப குயிக்காக நடக்கணும். ரொம்ப குயிக்காக நடந்துருச்சுன்னா ஓகே நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். பட் குயிக்காக அது எப்படிங்க நடக்கும்? ஒரு கார் வாங்குறதோ, ஒரு பைக் வாங்குறதோ, இல்லை என்ன சொல்கிறது, ஒரு வீடு வாங்குறது அவ்வளோ சாதாரண விஷயமா? அல்ல, லைஃப்பில் நம்ம ஒன்றுமே இல்லாமல் இருந்து டக்குன்னு சக்ஸஸ் ஆகி ஒரு பெரிய பணக்காரனாக வரணும், நம்ம ஆசைப்பட்டெல்லாம் நடக்கணும், அப்படி கெத்தாக மாஸாக வாழணும்ங்கிறதுலாம் அவ்வளோ ஈஸியான விஷயமா சொல்லுங்கள்? சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரியே சம்திங் சில பேர் நினைக்கிற மாதிரியே அது வந்து ஈஸியாக நடந்துட்டால் கூட அதில் என்ன ஒரு வாழ்க்கையின் சுவாரஸ்யம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? எந்த ஒரு சுவாரஸ்யமே எனக்கு தெரிஞ்ச அதில் இல்லை. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள், இந்த எக்ஸாம்பிள் என்ன வச்சே சொல்கிறேன். இந்த ஒரு பைக்கு வாங்கியிருக்கேன், எனக்கு 29 வயசு ஆச்சு. ஓகேங்களா? 29 வயசு ஆச்சு. இப்போ தான் நான் இந்த பைக் வாங்கியிருக்கேன். இந்த பைக்கு வாங்கினதில் அவ்வளோ ஹாப்பி. அதாவது ஹாப்பியை தாண்டி
இவ்வளோ பெரிய பைக் வாங்கியிருக்கோங்கிறது வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு பைக் வாங்குறதுக்கு இவ்வளோ நாட்கள் ஆச்சா, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம், எவ்வளோ இந்த ஒரு எத்தனை ஒருத்தரோட பைக்கையோ பார்த்து நம்ம ஆசைப்பட்டிருக்கோம். பட் நம்ம கையில் இன்றைக்கி இப்படி ஒரு பைக் இருக்கேன்னு நினைக்கிறதே பயங்கர ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ அதுதான் என்னுடைய சக்ஸஸுங்க. நான் வந்து வெறும் பைக் வாங்கினதுங்க சக்ஸஸ் கிடையாது. அந்த பைக்கை இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு பைக் என் கையில் கிடச்சிருக்குது. ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பைக் கிடச்சிருக்கு, இந்த பைக்கை வாங்குறதுக்கு நான் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பேன், நான் எவ்வளோ அந்த காசு ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ வந்து உழைச்சிருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், அடுத்தால இந்த காசை மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு நம்ம அதுக்கு நம்ம வந்து எவ்வளோ பாடுபடுறோம். அதுதான் ஸ்பெஷல். அந்த ஸ்பெஷலை தாண்டி நம்ம ஒரு சக்ஸஸ் ஆகும்போது, அந்த கஷ்டத்தை தாண்டி நம்ம இந்த விஷயத்தை சக்ஸஸ் ஆகும்போது தான் அந்த சக்ஸஸ் வந்து உண்மையிலே ரொம்ப பெருசாக தெரியுது. உண்மையாவா அதே போல் தான். நீங்கள் எனக்கு ஒரு வீடு கட்டணுங்கிறது எல்லாருக்கும் ஆசை இருக்கும். பட் அந்த வீடு நீங்கள் நினச்சி நாளைக்கு உங்கள் கையில் இருந்த அமௌண்ட்டு கட்டி நீங்கள் இப்போ ஒரு பெரிய வசதிக்காரங்களுமே கூட நீங்கள் சடனாக நீங்கள் இன்றைக்கி வந்து நாளைக்கே வீடு ஆரம்பித்து ஒரு மாதத்துலேயே வீடை கட்டிங்க, நேற்று ஆசைப்பட்டீங்க, இன்றைக்கி கட்டிட்டீங்க. ஒரு மாதம் கழித்து அந்த வீட்டில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? சத்தியமாக உங்களுக்கு எதுவுமே ஃபீல் ஆகாது. வேணா அந்த ஒரு வீடை கட்டுறதுக்கு நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி அந்த லோனை கட்டி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு நாள் ஒரு 5 வருஷம் கழித்து ஒரு வீடை கட்டி நீங்கள் நிற்கும்போது மட்டும்தான் அந்த வீடை பார்க்கும்போதெல்லாம் இந்த வீடு வந்து நமக்கு ஒரு கோயிலாக தெரியும். இந்த வீடை கட்டுறதுக்கு எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு, அதுக்கு நான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டேன், இன்றைக்கும் அதுக்காக அதுதான் சக்ஸஸ். அதே போல் தான் ஒரு சக்ஸஸும் கூட. நம்ம ஒரு சக்ஸஸ் நமக்கு ஆகணும்னாக்கி லைஃப்பில் நீங்கள் ஒரு விஷயத்த ஆசைப்படுறீங்க, அது வந்து அவ்வளோ குயிக்காலாம் எதுவுமே நடக்காதீங்க. நம்ம நினைக்கிறோம் ரொம்ப ஸ்பீடாக நடந்துடுறோம், நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோன்ட்டு. பட் கஷ்டப்படுறோம் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த கஷ்டம் நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோவிலே சொல்லியிருந்தேன், அந்த கஷ்டம் உங்களுக்கு எப்போ பெனிஃபிட் ஆகுனா நீங்கள் ஒரு நாள் அந்த லைஃப் மாறி அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் அடைஞ்சு நிற்கும் போது அந்த கஷ்டம் உங்களுக்கு என்னவா தெரியும்னா நீங்கள் சக்ஸஸ் ஆனதுக்கான படிக்கட்டாக மட்டுமே தெரியும். ஓகேவா? பட் நிறைய பேர் நம்ம வந்து ஆசைப்பட்டு நாளைக்கே கிடச்சிடணும், நாளை கழிச்சே கிடச்சிடணும், ஒரே மாதத்தில் கிடச்சிடணும், ஒரே வாரத்தில் கிடச்சிடணும். ஸோ அது வந்து நீங்கள் சக்ஸஸ்ன்னு கொண்டாடவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதை சக்ஸஸ்ன்னு என்னாச்சு இவ்வளோ கூட்டமாக இருக்குது? ரயில்வே கேட் ரொம்ப நேரமாக பூட்டி போட்டிருப்பாங்க போல். பயங்கர க்ரௌடு. நம்ம இதை கிராஸ் பண்ணிடுவோம். கிராஸ் பண்ணலைன்னா மாட்டிக்குவோம். எஸ், ரொம்ப நேரமாக பூட்டி போட்டிருக்காங்க. பயங்கர அங்கே வரைக்கும் க்யூ நிற்குது. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் ஆசைப்படுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைங்க, தப்பே கிடையாது. பட் அதை வந்து உடனே நடக்கணும். வேணா நீங்கள் உடனே நடக்கணும்னா அந்த உலகத்தில் எல்லாரும் கோடீஸ்வரனாக மட்டும்தான் இருக்கணும். அப்படி யாருமே இங்கே கிடையாது. கோடீஸ்வரனாக இருக்கவங்க கூட திருக்கோடியிலேருந்து வந்தவன் தான் அதிகம். பரம்பரை கோடீஸ்வரன்னு சொல்கிறதுக்கு யாருமே சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்க எல்லாரையும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி என்ன சொல்கிறது, அவங்களுடைய அப்பா கோடீஸ்வரனாக இருந்திருக்கலாம். ஆனால் அதே தான் அவங்க அப்பாவோட அப்பா கோடீஸ்வரனாக இருந்திருப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. யாரோ ஒரு ஆள் அங்கே கஷ்டப்பட்டு வந்ததுனால மட்டுமே, உழைச்சி வந்ததுனால மட்டும்தான் அவங்களால ஒரு இடத்துல ஒரு சக்ஸஸாக கோடீஸ்வரங்கிற நேமில் இருக்க முடியுது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. எதையுமே ஆசைப்படுங்க. ஓகேவா? இங்கேருந்து வானத்துக்கு போது கூட ஆசைப்படுங்க. பட் நாளைக்கே வானத்துக்கு போகலான்னு நினச்சிங்கன்னா தப்பு அது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வேணால் ஜஸ்ட்டு ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் ஒரே நாள் நடந்துருச்சுன்னா உண்மையாக சொல்கிறேன், அதுக்கு வேல்யூவும் இல்லை. அதுக்கு வந்து அந்த ஃபீலே நல்லா இருக்காதுங்க. சத்தியமாக சொல்கிறேன். கஷ்டப்பட்டு அப்படி அடிபட்டு நொந்து நூலாகி நூடில்ஸ் ஆகி அப்புறம் ஒரு விஷயத்தை நீங்கள் அடைஞ்சி பாருங்கள். உண்மையாகவே அந்த ஒரு சக்ஸஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். உண்மையாகவே வேறு மாதிரி மீன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து நான் உண்மையாகவே ஃபீல் பண்ணுறேன், நிறைய இடங்களில் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒரே விஷயத்துக்காக தான் அதை அகைன் நான் அவங்ககிட்ட வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தயவுசெய்து நீங்கள் எப்போவுமே ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லலை. நீங்கள் ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. பட் அந்த ஆசை உடனே நடக்கிறத விட ரொம்ப லேட்டாக நடக்குதுன்னாக்கி இடையில நீங்கள் படுற அந்த ஹார்ட் ஒர்க்ஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஓகேவா? இதுதான் இன்றைக்கி நான் சொல்ல வந்த டாபிக். அந்த டாப்பிக்கை நான் மறுபடியும் நான் சொல்ல என்ன தான் சொன்னாலும் இதே தான் நான் சொல்லிகிட்டு இருக்க போகிறேன். ஓகேவா? இன்னும் ரொம்ப விளக்கமாக சொல்ல நினச்சா நான் சொல்கிறத விட இப்போ ரீசெண்டாக நான் ஒரு இது பார்த்தேன். ரீசெண்டாக இல்லை, நேற்று தான் நம்ம பிரதீப் ரங்கநாதன் லவ் டுடே டேரக்டர் வந்து இப்போ ரீசெண்டாக முந்தானத்து ஒரு சக்ஸஸ் மீட்டிங்கில் பேசியிருந்தாங்க. ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு வந்து ஒரு இடம் ஒரு பொருள் தேவையில்ல. நீங்கள் வந்து அது எனக்கு கரெக்டாக சொல்ல வருமானு தெரியலை, பட் நான் சொல்கிறேன். அதில் அவர் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா,
நீங்கள் ஈஸியாக ஒரு மலையை ஏறிட்டீங்கன்னாக்கி அது வந்து சின்ன மலை, ஓகேவா? அதாவது உங்களுடைய நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உடனே நடந்துட்டுனா அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தில் அடைய முடியாமல் நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் ஏறுறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு மலை. இதை வந்து அவர் வேறு மாதிரி சொன்னார். நீங்கள் வேணால் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த டைலாக் செம்மையாக இருந்துச்சு. அது பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு எனக்கு உண்மையாகவே. அப்போ நானே யோசிச்சுக்கிட்டேன், ஓகே நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம், அதுக்கு ரீசன் வந்து உண்மையாகவே அதாக தான் இருக்குமோ, என்ன சொல்கிறது, அதாவது மீன்ஸ் நம்ம நிறைய கஷ்டப்படுறோம். அப்போ நம்ம யாராவது மிகப்பெரிய மலைங்கிறத நான் உண்மையாகவே ஃபீல் பண்ணிக்கிட்டேன். அதுதான் சொல்ல வந்தேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம பைக்கை நிப்பாட்டி கொஞ்சம் கேமராவை செக் பண்ணுவோம். என்னாச்சுன்னா கேமரா சரிஞ்சு விழுற நிலைமையில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எஸ், எஸ், ஓகே, சரியாயிடுச்சு. இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வந்த டாபிக். ஓகே, டாபிக் ஒரு வழியாக முடிச்சிட்டேன். அப்புறம் என்ன விஷயம்னா, கொஞ்சம் நம்ம பேஜை யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போனா கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். மேக்ஸிமம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் எதுனாலும் தயவுசெய்து எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க பெருசாக. நான் வந்து நீங்கள் சொல்லாமல் இருக்கும்போது நான் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணுறேன்னு தான் நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே, ஃபைன். இவ்வளோ தான். இனி இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கிறது, கேமரா விழுந்துருமோ என்று. ஓகே, மறுபடியும் அகைன் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் பை சுபின் ஷிஃபான். லவ்.